உங்கள் வீட்டில் 7 வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்க இருக்காங்களா? கண்டிப்பாக அந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப முக்கியமான செய்தி. பெற்றோர்களாகிய நம்ம குழந்தைங்கள ரொம்ப பாதுகாப்பாக வளர்க்குறோம். அவங்களுக்கு இருமலோ சளியோ காய்ச்சல் வந்தால் கூட நம்ம பதறி போயிடுறோம். உடனே பக்கத்தில் இருக்கிற மெடிக்கல் ஷாப் போயிட்டு இருக்கிறதுலே பெஸ்ட் சிரப் எது அப்படின்னு கேட்டு நம்ம வாங்கிட்டு வந்து கொடுப்போம். அப்படி வாங்கிட்டு வந்து கொடுக்கப்பட்ட ஒரு சிரப்னால பல குழந்தைங்களோட உயிர் சென்ற வாரம் போயிருக்குது நம்ம இந்தியாவில். அப்படின்னா உங்களால் ஏற்றுக்க முடியுதா? நம்ம ஒரு நிமிஷத்தில் அப்படியே உறைஞ்சி போயிடுவோம். கரெக்டாக சமீபத்தில் நம்ம இந்தியாவில் வட மாநிலத்தில் நடந்த அப்படி ஒரு தொடர் இறப்பு தான் நம்ம இந்தியாவோட ஒட்டுமொத்த மருத்துவத்துறையே உலுக்கியிருக்கு. நம்ம சாதாரணமாக பயன்படுத்துகிற ஒரு மருந்தில் பெயினில் கலக்கப்படுற ஒரு வேதிப்பொருள் கலந்துருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஒரு பயமுறுத்துகிற செய்தி தான். ஆனால் பதட்டப்படாமல் முழு பிரச்சனையை நம்ம புரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பயம் உண்டாகிறது என்னோட நோக்கம் இல்லை. ஆனால் பெற்றோர்களாகிய நம்ம குழந்தைங்களோட உயிரை பாதுகாக்கிறதுக்காக நம்ம உண்மையை என்னன்னு தெரிஞ்சுக்கணும். என்ன மருந்து, என்ன ஆச்சு, எத்தனை குழந்தைங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு, பெற்றோர்களாகிய நம்ம என்ன பண்ணணும், அதை பற்றி நம்ம முழுசாக பார்க்கலாம். இந்த பிரச்சனை முதல்ல வெளிச்சத்துக்கு வந்தது மத்திய பிரதேஷ் அண்ட் ராஜஸ்தானில். அங்கே சின்ன குழந்தைங்களுக்கு சளி காய்ச்சல் அப்படின்னு சொல்லி மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. அனுமதிக்கப்பட்ட கொஞ்ச நேரத்திலேயே அவங்களுடைய கிட்னி பாதிக்கப்பட்டு அவங்க உயிரை காப்பாற்ற முடியல. மத்திய பிரதேசம் சிந்த்வாரா மாவட்டம் இங்கே மட்டும் கிட்டத்தட்ட 9 குழந்தைகள் பாதிக்கப்பட்டு இறந்து போயிருக்காங்க. கடந்த செப்டம்பர் மாதம் அடுத்தடுத்து அனுமதிக்கப்பட்டு இந்த சம்பவம் நடந்திருக்கு. ராஜஸ்தானில் அதே மாதிரி சீக்கர் மாவட்டத்தில் இதே போல் சிரப் குடித்து 2 குழந்தைங்க இறந்துருக்காங்க. ஆக மொத்தம் 2 மாவட்டங்களை சேர்த்து மொத்தம் 11 குழந்தைகள் இந்த சர்ச்சைக்குரிய மருந்தை சாப்பிட்டு இறந்து போயிருக்கிறதா நமக்கு செய்தி வந்திருக்கு. இந்த குழந்தைங்க பெரும்பாலும் 1 முதல் 7 வயதுக்கு உட்பட்டவங்க. இந்த செய்தி பரவ ஆரம்பித்ததும் எல்லா மாநிலங்களும் அலர்ட் ஆகிட்டாங்க. இப்போ கூட மகாராஷ்டிராவில் இருக்கிற நாக்பூரில் இதே போல் சிரப் குடித்த குழந்தைங்க சீரியஸாக இருக்கிறதா நம்ம நியூஸில் பார்க்குறோம். இந்த மருந்தோட விநியோகம் நிறைய மாநிலத்தில் நடந்திருக்கிறதுனால பெரிய அளவுக்கு அச்சுறுத்தல் இருக்கிறதா சொல்லப்படுது. விசாரணையில் இதில் இறந்து போன பல குழந்தைங்க கோல்ட்ரிஃப் அப்படிங்கிற ஒரு மருந்தை குடித்ததாக சொல்கிறாங்க. சில குழந்தைங்க நெக்ஸ்ட்ரோடிஎஸ் அப்படிங்கிற ஒரு சிரப்பையும் குடித்ததாக சொல்கிறாங்க. இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இந்த கோல்ட்ரிஃப் அப்படிங்கிற சிரப்பை நம்ம தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஸ்ரீசன் ஃபார்மசூட்டிக்கல்ஸ்ங்கிற கம்பெனி தயாரிக்கப்பட்டதாக நமக்கு முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கு. குழந்தைங்க ஏன் இறந்தாங்க அப்படின்னு ஆய்வு செஞ்சப்போ அவங்களுடைய கிட்னியில் ஒரு நச்சுப்பொருள் இருந்ததை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த நச்சுப்பொருளோட பேர் டைஎத்திலீன் கிளைக்கால். இந்த நேமை மறந்துடாதீங்க. இதுதான் இதற்கு முக்கியமான மூல காரணம். இந்த சிரப்பில் 48.6% அதாவது அனுமதிக்கப்பட்டதை விட பல மடங்கு கலக்கப்பட்டதாக தெரிய வந்திருக்கு. நார்மலாக இந்த டைஎத்திலீன் கிளைக்கால் எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னா பெயிண்ட், பிரேக்ஸ் இது மாதிரி தொழிற்துறை பொருட்கள் தயாரிக்க பயன்படுத்துகிறாங்க. இது மாதிரி மருந்துகளில் கிளிசரின் ஆர் ப்ரொப்பலின் கிளைக்கால் சேர்க்கப்படுவதற்கு பதிலாக ரொம்ப மலிவான விலையில் கிடைக்கிறதுனால எத்திலீன் கிளைக்காலை உள்நோக்கத்தோடு சேர்க்கப்படும் போது தான் இந்த மாதிரி ஆபத்து நடக்கிறதா சொல்லப்படுது. இந்த எத்திலீன் கிளைக்காலை நம்ம சாப்பிட்றப்போ நம்முடைய சிறுநீரகம், நம்முடைய நரம்பு மண்டலம் ரொம்ப சீக்கிரமாகவே பாதிப்படைஞ்சிடும். அதுவும் குழந்தைங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக பாதிப்படைஞ்சிடும். இந்த மருந்தில் டைஎத்திலீன் கிளைக்காலை கலக்கிறது அது இப்போ நடக்கிறது இல்லை, உலகத்தில் பல வருஷமாக நடக்கிறதா நம்ம கூகுள் பண்ணுறப்போ தெரிய வருது. 1937 அமெரிக்காவில் இது மாதிரி எத்திலீன் கிளைக்கால் கலக்கப்பட்ட மருந்தை சாப்பிட்டதுனால பல குழந்தைகள் இறந்து போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த மருந்தை சோதனை பண்ணுற சட்டத்தை கடுமையாக்கியிருக்கிறாங்க. நம்ம இந்தியாவில் கூட 2020 ஜம்மு காஷ்மீரில் இதே மாதிரி டைஎத்திலீன் கிளைக்கால் கலக்கப்பட்ட மருந்தை சாப்பிட்ட 12 குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க. அதே மாதிரி காம்பியா மற்றும் உஸ்பெகிஸ்தானில் 2022 பல குழந்தைங்க இறந்து போயிருக்காங்க. காம்பியாவில் மட்டும் 66 குழந்தைங்க, உஸ்பெகிஸ்தானில் 18 குழந்தைங்க. இதில் என்னென்னா, அந்த நாட்டில் இருந்த குழந்தைங்க குடித்த சிரப் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது. இது மூலமாக நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, இந்த பிரச்சனை கடந்த 100 ஆண்டுகளாக அந்த உலகத்தில் இருக்குது. மருந்தில் நச்சுக்கள் தடுக்கிறது இந்த உலகத்தில் ஒரு பெரிய சவாலாக இருக்குது. இந்த சம்பவம் ரொம்ப சீரியஸானதுனால நம்ம இந்திய கவர்மெண்ட் உடனே ஆக்ஷன் எடுத்துட்டாங்க. அது ஃபஸ்ட்டு எல்லா ஸ்டேட்லேயும் அந்த மருந்தை பேன் பண்ணிட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டில் கூட அந்த கோல்ட்ரிஃப் மருந்தை யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம தமிழ்நாடு அரசு தடை விதிச்சிருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்ரீசன் ஃபார்மசூட்டிக்கல்ஸில் தயாரிக்கப்பட்ட சில மருந்துகளை எடுத்து ஆய்வுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. மற்றும் அங்கிருந்த சில அதிகாரிகளை நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கைதும் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ கவர்மெண்ட் சைடு தேவையான ஆக்ஷன்ஸ் எடுத்திருக்கிறாங்க. இதற்கான ஆய்வுகள் இப்பொழுது போய்கிட்டு இருக்கு. அதுபோல் மத்திய பிரதேசத்தில் இந்த மருந்தை குழந்தைங்களுக்கு சஜஸ்ட் பண்ண ஒரு டாக்டரை கூட கைது செஞ்சுருக்கிறாங்க நம்ம நியூஸில் பார்க்குறோம். அதே மாதிரி இந்த மருந்து ஒடிசா, பாண்டிச்சேரி, கேரளா அங்கெல்லாம் சப்ளை இருக்கிறதுனால அந்த ஸ்டேட்ஸும் அலர்ட் ஆகி இந்த மருந்தை இப்போ பேன் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்திய கவர்மெண்ட் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 5 வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கு மருத்துவர்களோட பரிந்துரை இல்லாமல் இருமல் மருந்து கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும்.
பெற்றோர்களாகிய நம்ம என்ன பண்ணணும்? நம்ம குழந்தைங்களுக்கு ஏதாவது உடல்நிலை பாதிக்கப்பட்டால், காய்ச்சலோ சளியோ இருமலோ வந்தால் உடனடியாக பக்கத்தில் இருக்கிற மெடிக்கல்ஸ்க்கு ஓடி போய் ஏதாவது ஒரு மருந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்து கொடுக்காம, குழந்தைங்களுக்கான மருத்துவரை நம்ம அணுகி அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த மருந்தை மட்டும்தான் கொடுக்கணும். குழந்தைங்களுக்கான மருத்துவர் மருந்தில் எத்தனை அளவு சொன்னாங்க, 2.5 ml 5 ml 3 ml அந்த அளவை மட்டும் கண்டிப்பாக கொடுக்கணும். அதற்கு மேலே கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. அந்த பரிந்துரைக்கப்பட்ட மருந்தை நம்ம வாங்கினதுக்கப்புறம் லேபிள் செக் பண்ணுங்கள், எக்ஸ்பைரி டேட் பாருங்கள். ஒரு முறைக்கு 2 முறை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அது எக்ஸ்பயர் ஆகாத மருந்தான் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நம்ம இந்திய சுகாதாரத்துறை என்ன சொல்கிறாங்கன்னா, நார்மலாக குழந்தைங்களுக்கு வர்ற இந்த சளி இருமல் அதுவே சில நாட்களில் சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம குழந்தைங்களுக்கு இது மாதிரி சளி இருமல் வர்றப்போ உடனே சிரப் கொடுக்காம நேச்சுரல் மெடிசன்ஸ் ட்ரை பண்ணலாம். அதாவது தேன், துளசி, அதுவுமே கூட நம்ம டாக்டர்கிட்ட செக் பண்ணிவிட்டு இதை நான் ஃபஸ்ட்டு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டுட்டு நம்ம கொடுக்கலாம். அப்புறம் கடைசியாக முக்கியமானது, ஆல்ரெடி நம்ம குழந்தைங்களுக்கு வாங்கி வீட்டில் வச்சுருக்கிற மருந்து பாதி யூஸ் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிற மருந்து, பல மாதங்களாக வீட்டில் இருக்கிற மருந்து, அதை திருப்பி கொடுக்க வேணாம். ஏன்னா சில நேரம் அதை கரெக்டாக நம்ம க்ளோஸ் பண்ணாமல் வச்சுருப்போம், அது கரெக்டான டெம்பரேச்சரில் அதை மெயின்டைன் பண்ணாமல் வச்சுருப்போம். அதனால் மருந்தில் சில பாதிப்பு ஏற்பட்டுரும். அதனால் இது மாதிரி வீட்டில் ரொம்ப நாள் இருந்த மருந்து எக்ஸ்பைரி ஆகாட்டலும் கூட கொடுக்கறத நம்ம அவாய்ட் பண்ணலாம். ஸோ இது மாதிரி ஒரு துயர சம்பவம் மீண்டும் நடக்கக்கூடாதுன்னா அரசும் சரி, மருந்து தயாரிப்பு கம்பெனியும் சரி தர கட்டுப்பாட்டை பலப்படுத்தலாம். அதை விட முக்கியம், பெற்றோர்களாகிய நம்ம ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும். நம்ம குழந்தைங்களுக்கு என்ன மருந்து கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்த்து அதை டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி ஒரு முறை 2 முறை யோசித்து நம்ம கொடுக்கணும். இந்த தகவலை கண்டிப்பாக பெற்றோர்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. நன்றி.